அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன கான்செப்ட் தெரிஞ்சுக்க போகிறோம்னா, புதுசாக ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க. அந்த கம்பெனியோட நிலை ஒரு 6 மாதம்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனியில் நீங்கள் சக்ஸஸ்ஸு அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல, சரிங்களா? சக்ஸஸ்ஸு அச்சீவ்மெண்ட் பண்ண முடியல. அப்போ வந்துட்டு கம்பெனி ஒரு சில சலுகைகள் மற்றோட ஒர்க்கர்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் சில சலுகைகளை அறிவிச்சுட்டு பண்ணிகிட்ருப்பாங்க. சில விஷயங்கள் செய்வாங்க. இப்போ ஒரு போனஸ், அது பிரச்சனை இல்லை. அது வந்து நீங்கள் வேலை செய்கிறக்குண்டான ஒரு ஊக்கத்தொகை மாதிரி இருக்குது, அது வாங்கிக்கிற ஒன்று. மற்றபடி வேறு சில சிஸ்டமேட்டிக்கு எங்கேயாச்சும் டூர் கூட்டிகிட்டு போகிறது, ஏதோ ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகிறதாகட்டும், ஒரு சில விஷயங்கள் செய்கிறதாகட்டும், உங்களுக்கு வந்துட்டு ரெயின் கோட்டு, ரெயின் கேப்பு, உங்களுக்கு உண்டான வேலைக்கு உண்டான விஷயங்களை செய்யும் பொழுது வாங்கி கொள்ளலாம். ஒரு அச்சீவ்மெண்ட்டே பண்ணாமல், சில அச்சீவ்மெண்ட் நீங்கள் பண்ணாமல் சில சலுகைகள், டூரு இந்த மாதிரி எல்லாம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு பிளான் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு மேக்ஸிமம் நீங்கள் போகாதீங்க. ஏன் கம்பெனிக்கு வரதானே, நம்ம அச்சீவ் பண்ணானே பண்டாட்டி என்ன வர காசை அனுபவிச்சுட்டு நம்ம வேலையை விட்டு நின்றுக்கலாம் அப்படிங்கிற மைண்டு உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதில் அச்சீவ்மெண்ட்டும் பண்ண மாட்டீங்க. எல்லா பக்கமே எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு 6 மாதத்தில் நீங்கள் வேலையை விட்டு நிற்கிற மாதிரி இருக்குது. அந்த வேலை வந்து உங்களுக்கு செட் ஆகலை, அச்சீவ்மெண்ட்டில் டார்கெட் கொடுக்குறத அச்சீவ்மெண்ட் பண்ண முடியலன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சிரமத்தில் ஆவீங்க. எப்படின்னா, ஒரு வேலை மறுபடியும் ஒரு வேலை உங்களுக்கு வருது, நல்ல வேலை வருது, உங்களுக்கு செட் ஆகிற வேலை வருது, உங்களுக்கு அனுபவப்பட்ட வேலை வருது, அதில் போனால் சக்ஸஸ் ஆவீங்கன்னு நினைக்கக்கூடிய வேலை வருதுன்னா உடனே நீங்கள் கம்பெனியில் போயிட்டு ஓனர்கிட்ட, சார் நான் வேலையை விட்டு நின்றுக்கிறேங்க சார், எனக்கு வேறு வேலை வந்ததுன்னு சொன்னால் அதில் முதலடி விழுது. என்ன சொல்லுவாங்க, எப்பா நீ அச்சீவ்மெண்ட்டே பண்ணல, ஒரு டார்கெட்டும் நீ பண்ணல, ஒன்றுமே வேண்டாமல் நீ டூர் கூப்பிட்டு வரலாம்பாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு வேண்டி அதையவே நினச்சிட்டு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், நல்ல வாய்ப்பு, நல்ல வேலை வாய்ப்பையும் கூட இழப்பீங்க. இப்படியெல்லாம் சரி இதுக்கு வேண்டியே செய்யலான்னு சொல்லிவிட்டு செய்வீங்க. பிடிக்காத வேலையை செஞ்சுட்டே இருப்பீங்க. அச்சீவ்மெண்ட் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங் ஆகட்டும், இதாகட்டும், ஏதோ போயிட்டுருப்பீங்க. அது இல்லாமல் உள்ளது ஏதோ ஒரு வேலைக்கு போடுவாங்க. ஏதோ ஒரு வேலைக்கு மார்க்கெட்டிங் இல்லாமல் நிறைய வேலைகள் ஒரு கடையிலையோ இல்லைன்னா ஏதோ ஒரு கம்பெனிலையோ இருக்குது. அந்த கம்பெனிக்கு ஒரு பேங்க் போகிற வேலை ஏதோ ஒன்று இருக்குது. ஏதோ ஒரு வேலையை போட்டு நீங்கள் அந்த வேலையிலேயே கிட்டத்தட்ட 6 மாதத்தில் நிற்கக்கூடிய வேலையை 5 வருஷம் வரைக்கும் இழுத்துட்டு போகும். சில சலுகைகள், அதாவது நீங்கள் வேலைக்கு போகிற பக்கம் சில சலுகைகள் அச்சீவ்மெண்ட் பண்ணாமையே கொடுத்தாங்க. தயவுசெய்து வாங்காதீங்க. ஒரு நல்ல வேலை வாய்ப்பை நீங்கள் கண்டிப்பாக இழப்பீங்க, சரிங்களா? தெரியல முடியல அப்படிங்கும்போது அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அவங்க கேட்டாலும் சரி, போகலான்னு சொன்னாலும் சரி, சார் எனக்கு அதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விலகி வந்துட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போகிறாங்க, புதுசாக ஒரு மார்க்கெட்டிங் போகிறாங்கன்னா சின்ன பசங்க அவங்களுக்கு தெரியாது. அனுபவப்பட்ட ஆளுகளுக்கே இது ஒரு நல்ல ஒரு பாடமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் உள்வாங்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் இது, சரிங்களா? எல்லோரும் கொஞ்சம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான வேலைக்கு உண்டான விஷயங்களை செய்யும் பொழுது வாங்கி கொள்ளலாம். ஒரு தனியாக ஒரு ட்ரீட் மாதிரி ஒரு வெளியே போகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணி உங்களோட டார்கெட்டை அச்சீவ்மெண்ட் பண்ணி அதுக்கு தகுந்த ஒரு பரிசாக கூட்டிகிட்டு போனால் ஏற்றுக்கலாம். ஒன்றுமே வேண்டாமல் தயவுசெய்து போகாதீங்க. குத்தி காட்டுவாங்க. அதனாலேயே 5 வருஷம் வரைக்கும் நீங்கள் வேலையில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொன்ன தகவல் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பேர் எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது. நான் அறிந்ததை பிறர் பயன்பட இந்த தொகுப்பு. நன்றி.